டேய் இருடா. டேய் ஒத்த மணி இருடா வரேன்டா. என்னை விட்டு போயிடுவேன் இவங்க. இப்பா மொல்லியே காலும் அலைஞ்சிட்டே தான் இருக்கேன். கருப்பா இங்கிட்டு வா. என்ன லாஸ்ட்லையும் கூட்டி விடுவாங்க இங்கே மட்டும். செவலச்சி பொறுமையா போ, நானும் வரணும். கருப்பா வரியா இல்லையாடா? ஓடியா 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 ஓடுற குட்டி. கும்பல் சேர்ந்துருச்சு. யாரா இன்னொன்னா எங்கடா வளர்க்குறாங்க? பா சவுண்டு தான் ஹெவி. எந்த குட்டி இது? எந்த இந்த வீட்டு நாய்ங்க? யாரா அது? ஏய் வாடா ஒத்த மணி. ஓ உள்ள இருக்குதா? கருப்பா கத்தாத போற பாட்டு. எங்க செவலா ஏய் இங்க இருக்க. செவலை என்ன பண்ற? என்ன பண்றது? செவலச்சி என்னது வந்துட்டான்டா. என்னன்னு பார்க்க விட மாட்டாங்க இவங்களா. ஏண்டா இந்த இடம் இன்னொன்னு மறக்கவே முடியாது. டேய் வெள்ளச்சி, நீ இந்த இடத்துக்குள்ள தான் இருந்த. மணி நான் அதுக்கு பாடி கார்டா, எனக்கு அதுக்கு பாடி கார்டு தெரில. டிஃப்ரெண்ட்டாக வராங்க இவங்க மட்டும். ஆடா பாகர்ப்பா. இவங்க நீ அலைய விட்டு தான் இருப்பாங்க. வரான் பாருங்க ஒரு ராயில அப்படியே அப்படிதான் சொன்ன மாதிரி. லாஸ்ட்டு நான் போகல. சரி நீங்கள் போயிட்டு வாங்கடா லாஸ்ட் வரையும். நான் இங்கேயே உட்காந்துருக்கேன்டா. கருப்பா எங்கே இருப்பியா? எல்லச்சி ஒடியா. கருப்பா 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 இங்கடா. செவலச்சி ஒத்தமணி ஒடியா. வரான் ஒத்தமணி. பா செவலச்சி ஒடியா. பா வராடா. ஏய் கருப்பா இங்கே பாரு. வேலையே இல்லை. ஏய் ஒத்தமணி செவலச்சி ஒடியா. ஏன்டிமா ஏன் சாப்பிட முடியும்? வரணும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. கோவம் வந்துருமே. சரி வீட்டுக்கு போகலாம். வா வீட்டுக்கு போகலாம். வரியா இல்லை வீட்டுக்கு? கருப்பா செவலச்சி வெள்ளச்சி போங்க வீட்டுக்கு போங்க. இவங்களை கூட்டி போகிறது உங்களுக்கு. ஏய் கருப்பா வாடா. ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ண வேணாம். ஏய் வெள்ளச்சி போடுங்க. ஆமா வீட்டில் தான் ஆச்சராகணும். என்னைய பார்க்க இருக்கிறப்பா நீ போடா. நான் வரேன்டா பின்னாடி தான்டா. வெள்ளச்சி அதியா இல்லையா? சொஞ்சிட்டிக்க இப்போதைக்கு. சீக்கிரம் வா. வீட்டுக்கு போங்கடான்னு சொன்னேன் 2 பேத்தையுமே. கருப்பா வா. பா கருப்பா. டேய் குப்பை பொறுக்கத்தா தேவையில்லடா. நீ வேணாண்டா. வா வா. காலு கடியிலேயே கத்துறீங்க. சாவடிக்காங்களா? ஏய் செவலச்சி செவால வீட்டுக்கு போ.
ஆனால் எதுவுமே என் பேச்சே கேட்காது. எங்கள் அப்பா பேச்சுன்னா முதல்ல கேட்பாங்க. வான்னா உடனே போயிடுறாங்க. 3 ஒரே மாதிரி விட்றாங்க. ஐயே விடாம கால் இது. ஏய் உடனே மட்டும் நான் புதுசாக வெத்தலை பாக்கு கும்பிடணுமா? வீட்டுக்கு போன்னு சொன்னா போகலாம் வீட்டுக்கு. அராம்பர் லேட் பிக்கப் வண்டி 10 மணி. அதெல்லாம் ஃபாஸ்ட்டு ரன்னிங்கில். நான் நடந்து போகிறதுக்குள்ள நாளைக்கு தான் போவேன் நீங்கள் வீட்டுக்கு. இல்லை கேங்க வந்துச்சா? வந்துட்டாங்க. இந்த குட்டைச்சி அலும்பு பெரிய அலும்பு போ. ஏய் சேவலை வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. சொல்லுமா.